Assalamualaikum. Hello everyone. Welcome to sha'SSSS kitchen. இன்னைக்கு நம்ம மிளகு பூண்டு ஃபிஷ் கிரேவி எப்படி பண்ணணும் தான் பார்க்க போகிறோம். இது கூடவே புடலங்காய் கூட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதையும் பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது நம்ம sha'SSSS கிச்சன். மிளகு பூண்டு ஃபிஷ் கிரேவிக்கு அரை கைப்பிடி தேங்காய் எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் முழு மிளகு எடுத்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி, 2 பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன். இந்த கிரேவிக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ஸே மிளகும் பூண்டும் தான். பூண்டு வந்து பாதி முழுசாக வச்சுக்கோங்க, பாதி இது வந்து நசுக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இதுக்கு கத்திரிக்காய் போட்டு இந்த கிரேவி வச்சிங்கன்னா இன்னும் சூப்பராகவே இருக்கும். நான் ஒரு பெரிய கத்திரிக்காவே எடுத்துருக்கேன், நீங்கள் 2 வேணாலும் எடுத்துக்கோங்க. இதுக்கு நல்லெண்ணெய் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் வாசனையாக இருக்கும் கிரேவி. ஹீட் ஆகின பிறகு ஃபஸ்ட்டு வந்து கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் 2 சைடுமே ப்ரௌன் கலரில் இருக்கணும். ஸோ ஃப்ளிப் பண்ணி வந்து இது ஃப்ரை பண்ணிக்கோங்க. தக்காளி பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய், மிளகு, சீரகம் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கையால் கரைச்சி விட்டுக்கோங்க. இது கரைக்கும் போது தக்காளி பச்சை மிளகாய் நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கணும். இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த முழு பூண்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நசுக்கி வச்ச பூண்டு இல்லை, முழு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது கத்திரிக்காய் ஓரளவு நல்லா ப்ரௌன் ஆகி வந்துருச்சு. இப்போ நசுக்கி வச்ச பூண்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா சாட்டே பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம சாட்டே பண்ண பிறகு நம்ம கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம வந்து ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு கொதிக்க விட்டுருங்க. இந்த கிரேவி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கிரேவிக்கு காரப்பொடி மீன் தான் யூஸ் பண்ணணும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கிரேவியை நம்ம சும்மாவே சாப்பிட்லாம், சைடிஷ் எல்லாமே சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மீன் அதிகமாக சத்து இருக்குது, ஆனால் அதுலேயும் சின்ன சின்ன மீனில் தான் வந்து நிறைய சத்து இருக்குது. அதுலேயும் காரப்பொடி மீனில் தான் நிறைய சத்து இருக்குது. காரப்பொடி மீனுக்கு நார்மலாக புளி ஊற்றி நார்மலாக கிரேவி வைக்காமல் இந்த மாதிரி புளி ஊற்றாமல் மிளகு பூண்டு மாதிரி வச்சு பாருங்கள். கண்டிப்பாக இது சூப்பராகவே இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைடிஷே தேவையில்லை. உங்களுக்கு கோல்டு இருந்துச்சுன்னா மிளகு பூண்டு இதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம சாப்பிட்றதுனால உங்களுக்கு கோல்டும் சரியாகிடும். ஸ்ட்ரென்த் இல்லாதவங்க அடிக்கடி இந்த மீனை வாங்கி சாப்பிட்ணும். அதே போல் மதர் ஃபீடிங் பண்ணுறவங்க இந்த மீனை வந்து அடிக்கடி வாங்கி சாப்பிட்ணும். இது ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய ஃபிஷ் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது ஓப்பன் பண்ணும் போதே செம சூப்பராக வாசனையாக இருந்துச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஃபிஷ் கிரேவி கூட புடலங்காய் கூட்டும் பண்ணியாச்சு. இதுவும் ரொம்ப சத்து. புடலங்காய் தொண்டை புண்ணு, ஸ்டொமக் அல்சருக்கு ரொம்பவே நல்லது. இதில் நார் சத்து அதிகமாக இருக்கிறதால மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும். இந்த கூட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். கூட்டு பண்ணுறதுக்கு ஒரு கைப்பிடி தேங்காய், 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை பல்ஸ் மோடில் அரைச்சி குறைன்னு வச்சுக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, அந்த மாதிரி தான் அரைக்கணும். இப்போது எண்ணெய் ஹீட் ஆகின பிறகு கடுகு, கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சிக்கோங்க. கடுகு வெடித்த பிறகு கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க 1 டேபிள் ஸ்பூன். இதெல்லாம் பொரிஞ்ச பிறகு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகணும் அவசியம் இல்லை, டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தால் போதும். இப்போது இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு இதையும் தாளித்து விட்டுக்கோங்க. இதெல்லாம் தாளித்த பிறகு நம்ம புடலங்காய் வந்து ஆட் பண்ணிடலாம். இதெல்லாம் ஆட் பண்ண பிறகு தேவையான அளவு உப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், இதுக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ஸே சாம்பார் பொடி, இது 1/2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் டேஸ்ட் கொடுக்கும். இது எல்லாத்தையும் ஆட் பண்ண பிறகு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. புடலங்கால நிறைய தண்ணி விடும். ஸோ வந்து தண்ணி லைட்டாக தெளிச்சுக்கோங்க, தண்ணி ஊற்றாதீங்க, லைட்டாக கையால் தெளிச்சுக்கோங்க. இப்போது லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இது நல்லா குக் ஆகட்டும். தண்ணி நல்லா வந்து ட்ரை ஆகணும், அந்தளவுக்கு வந்து இது வந்து குக் பண்ணி எடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க தண்ணி ட்ரை ஆகிடுச்சா என்னன்னு. ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தேன், தண்ணி ட்ரை ஆகலை. மறுபடியும் க்ளோஸ் பண்ணிட்டு நான் குக் பண்ணேன். புடலங்காய் நல்லா குக் ஆகின பிறகு நம்ம ஸ்டார்டிங்கில் தேங்காய், பச்சை மிளகாய் பல்ஸ் மோடில் அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் வந்து ஒரு 2 மினிட்ஸ் இருந்தாவே போதும் ஸ்டவ்வில். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கு மெயினே தேங்காய் மட்டும்தான் எல்லாரும் போடுவாங்க, ஆனால் டிஃப்ரெண்ட்டாக பச்சை மிளகாவும் நீங்கள் பல்ஸ் மோடில் அரைச்சி விட்டு நீங்கள் போட்டு பாருங்கள், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு இம்பார்ட்டண்ட்டே சாம்பார் பொடி, தேங்காய், ஒரு பச்சை மிளகாய் தான் போட்டிருக்கோம். இதுதான் வந்து டேஸ்டே கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்மளுடைய புடலங்காய் கூட்டும் ரெடி ஆயிடுச்சு.
புடலங்காய் கூட்டு, ஃபிஷ் கிரேவி, இந்த 2 ரெசிபியும் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் vlogல இன்னும் வேற ஒரு நல்ல ரெசிபியோட மீட் பண்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.